மெகா தடுப்பூசி போடும் பணிகள் தொடர்ந்து கடந்த 18 வாரங்களாக நடைபெற்று இடையில் பொங்கல் விழா என்பதால் கடந்த வாரம் நடத்த இயலாமல் போய் இன்று மீண்டும் 19வது மெகா தடுப்பூசி முகாம் நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்தியாவிலேயே தொடர்ந்து வாரந்தோறும் மெகா தடுப்பூசி முகாம்கள் நடத்தப்படுவது என்பது தமிழகத்தில் மட்டும்தான் என்பது பெருமைக்குரிய நிகழ்வு. மாண்புமிகு தமிழக முதல்வர் அவருடைய வழிகாட்டுதலின்படி நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த மெகா தடுப்பூசி முகாம்களில் இதுவரை 3,32,00,000க்கும் மேற்பட்டவர்கள் தடுப்பூசி செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் இன்றைக்கு 19வது மெகா தடுப்பூசி முகாம் சற்றொப்ப 50,000 இடங்களில் தமிழகம் முழுவதிலும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த தடுப்பூசி முகாம்களில் முதல் தவணை, இரண்டாவது தவணை, அதேபோல் 15 வயது முதல் 18 வயதினருக்குள்ளான தடுப்பூசி, பூஸ்டர் தடுப்பூசி என்று 3 வகையான தடுப்பூசிகளும் போடப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த 50,000 முகாம்களிலும் வியாழக்கிழமைகள் தோறும் நடைபெறுகிற பூஸ்டர் தடுப்பூசி முகாமில் மட்டுமே தகுதி உள்ளவர்கள் போட்டுக்கொள்ள வேண்டும் என்பது இல்லை. இந்த தடுப்பூசி முகாமிலும் பங்கேற்று அவர்கள் ஏற்கனவே 2 தவணை தடுப்பூசிகள் செலுத்திக் கொண்டு 9 மாதங்கள் நிறைவுற்றிருப்பின் முன்கள பணியாளர்கள், சுகாதார பணியாளர்கள், 60 வயதுக்கு மேற்பட்ட இணை நோய் உள்ளவர்கள் பூஸ்டர் தடுப்பூசியை தமிழகத்தில் எங்கு வேண்டுமானாலும் இன்றும் கூட போட்டுக்கொள்ளலாம். அதேபோல் 15 வயது முதல் 18 வயதினருக்கான தடுப்பூசி கடந்த மாதம் 3ஆம் தேதி தொடங்கப்பட்டது. இந்த மாதம் 3ஆம் தேதி தொடங்கப்பட்டது. தொடங்கிய நாளிலிருந்து 33,46,000 பேருக்கு போட வேண்டிய நிலையில் இதுவரை 25,50,809 பேருக்கு போடப்பட்டு 76.23% அளவுக்கு நிறைவு பெற்றிருக்கிறது. ஆக அந்த வயதுக்குள்ள இளைஞர்களும் இந்த 50,000 இடங்களில் நடைபெறுகிற முகாம்களில் தாங்களும் வந்து இந்த தடுப்பூசியை போட்டுக்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். பூஸ்டர் தடுப்பூசியை பொறுத்தவரை இன்று வரை போட்டுக்கொள்ள தகுதியானவர்கள் என்று கணக்கிடப்பட்டிருப்பது என்பது 5,55,634 பேர். இந்த 5,55,634 பேரில் நேற்று இரவு வரை பூஸ்டர் தடுப்பூசி தமிழகத்தில் செலுத்திக் கொண்டவர்களுடைய எண்ணிக்கை 1,84,285 பேர். எனவே மீண்டும் அவர்களுக்கென்று ஒரு தனியே வருகிற வியாழக்கிழமை கடந்த வாரம் நடைபெற்றதைப் போலவே ஒரு 600 இடங்களில் பூஸ்டர் தடுப்பூசிக்கான மெகா முகாமும் நடைபெறவிருக்கிறது. இருந்தாலும் கூட இன்றைக்கு நடைபெறுகிற இந்த 50,000 முகாம்களிலும் எங்கேயாவது உங்களுக்கு SMS வந்திருப்பின் இந்த குறுந்தகவல் செய்தியை சம்பந்தப்பட்ட அலுவலகத்தில் காட்டி பூஸ்டர் தடுப்பூசியை போட்டுக்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். இன்று வரை தமிழகத்தில் போடப்பட்டிருக்கிற தடுப்பூசிகளின் எண்ணிக்கையை பொறுத்தவரை 9,17,04,053 9,17,00,000 தடுப்பூசிகள் இதுவரை தமிழகத்தில் செலுத்தப்பட்டிருப்பது என்பது மகிழ்ச்சியான ஒன்று. அதேபோல் ஊராட்சி பகுதிகளை பொறுத்தவரை தமிழகத்தில் 12,525 ஊராட்சிகள் இருக்கிறது. இந்த ஊராட்சிகளில் முழுமையாக 100% ஒரு தவணையேனும் செலுத்திக் கொண்டவர்கள் என்கின்ற வகையில் 2,580 ஊராட்சிகளில் அந்த 100% தடுப்பூசி திட்டம் வெற்றி பெற்றிருக்கிறது. அதேபோல் நகராட்சிகள் என்கின்ற வகையில் இருக்கிற 121 நகராட்சிகளில் 23 நகராட்சிகளில் 100% தடுப்பூசி திட்டம் வெற்றி பெற்றிருக்கிறது. இந்த 2,580 ஊராட்சிகளிலும் 25 நகராட்சிகளிலும் ஒரு தவணை தடுப்பூசியாவது போட்டுக்கொண்டு அந்த பகுதிகள் அனைத்துமே 100% தடுப்பூசி போட்டுக்கொண்ட பகுதிகளாக இன்றைக்கு அறிவிப்பதில் இந்த துறை பெருமை கொள்ளுகிறது. சென்னையை பொறுத்தவரை தடுப்பூசி போடும் பணிகளை மாநகராட்சி நிர்வாகம் மிக சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் முதல் தவணை தடுப்பூசி சென்னையில் 94.19% அளவுக்கு முதல் தவணை தடுப்பூசியை போட்டு
இந்தியாவில் இருக்கிற பெருநகரங்களில் ஒரு முன்னிலை பெற்ற இடத்தில் சென்னை மாநகரம் இருந்து கொண்டிருக்கிறது. இரண்டாவது தவணை தடுப்பூசியை பொறுத்தவரை மாநில அளவில் 65% இருந்தாலும் கூட சென்னையை பொறுத்தவரை 74.11% சென்னை மாநகரில் இரண்டாவது தவணை தடுப்பூசியும் போடப்பட்டிருக்கிறது. அதேபோல் 15 வயது முதல் 18 வயதினருக்கான தடுப்பூசியை பொறுத்தவரை இங்கே 3,19,400 பேர் என்று கண்டறியப்பட்டிருக்கிறார்கள். அதில் 1,71,616 பேருக்கு அந்த சிறுவர்களுக்கான தடுப்பூசி செலுத்தப்பட்டிருக்கிறது. அதேபோல் சென்னையை பொறுத்தவரை இன்று வரை பூஸ்டர் தடுப்பூசி போட்டுக்கொள்ள தகுதி படைத்தவர்கள் என்கின்ற வகையில் 1,60,661, அதில் இதுவரை 38,880 பேர் அந்த தடுப்பூசியை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இன்னமும் 1,22,000 பேர் அளவுக்கு போட்டுக்கொள்ள வேண்டும். இன்றைக்கு நல்ல வாய்ப்பு. 1,600 இடங்களில் சென்னை மாநகரில் தடுப்பூசி முகாம்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. எனவே பூஸ்டர் தடுப்பூசி போட்டுக்கொள்ள வேண்டியவர்களும் 15 வயது முதல் 18 வயது உள்ள தடுப்பூசி போட்டுக்கொள்ள வேண்டிய சிறார்களும் அதேபோல் முதல் தவணை இரண்டாவது தவணை டியூ இருக்கிறவர்களும் இந்த தடுப்பூசி முகாம்களை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளுகின்றோம். இன்றைக்கு இறப்பு சதவிகிதத்தை பொறுத்தவரை தினந்தோறுமான தொற்று நேற்றைக்கு 30,000-ஐ நெருங்கி இருக்கிறது. அண்டை மாநிலங்களில் குறிப்பாக பெங்களூர் நகரில் மட்டுமே 30,000 நெருங்கி இருக்கிறது. ஒட்டுமொத்த மாநிலம் 50,000-ஐ நெருங்கி கொண்டிருக்கிறது. மகாராஷ்டிரா போன்ற இடங்களில் 50,000-ஐ நெருங்கி கொண்டிருக்கிறது. கேரளா 30,000-ஐ கடந்து 40,000-ஐ நெருங்கி கொண்டிருக்கிறது. இப்படி பல மாநிலங்களில் ஏன் ஒட்டுமொத்தமாக இந்தியா முழுவதிலும் இந்த தொற்றின் வேகம் அதிகரித்து கொண்டிருக்கிற சூழலில் இன்றைக்கு WHO-வின் இயக்குனர் டாக்டர் ரெட்ரோஸ் அவர்கள் ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறார்கள். கொரோனாவின் உருமாற்றம் என்பது தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. பல நிலைகளில் இந்த வைரஸ் என்பது பரவிக்கொண்டே இருக்கிறது. பெயர் மாறி மாறி வந்து கொண்டே இருக்கிறது. எனவே இதிலிருந்து நாம் மீள்வதற்கு ஒரே வழி தடுப்பூசி போட்டுக்கொள்வது, முகக்கவசங்கள் அணிவது, சமூக இடைவெளியை கடைபிடிப்பது மாதிரியான இந்த விதிமுறைகளை தொடர்ந்து கடைபிடிப்பது மட்டும்தான் என்று இன்றைக்கு கூட அவர் சொல்லியிருக்கிறார். எனவே உங்களின் வாயிலாக பொதுமக்களுக்கு தெரிவிக்க விரும்புவதெல்லாம் தடுப்பூசி போட்டுக்கொள்வதில் ஒரு தன்னிறைவு பெற்ற மாநிலமாக தமிழகத்தை ஆக்குவதும், அதேபோல் இந்த முகக்கவசம் அணிவது, சமூக இடைவெளியை கடைபிடிப்பது போன்ற இந்த விதிமுறைகளை தொடர்ந்து கடைபிடிப்பதுமாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். அண்மையில் இந்த தொற்று உயர்ந்து கொண்டே இருக்கிற சூழலில் இறப்பின் சதவிகிதம் மட்டும் மிக குறைவாக இருப்பது என்பது ஒரு மன நிறைவான ஒன்று. அதற்கு காரணம் தமிழகத்தில் ஒரு 89% பேர் முதல் தவணை தடுப்பூசியாவது செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள். இரண்டாவது தவணை என்பது ஒரு 65% கடந்திருக்கிறது. எனவே அந்த நிலையில் இந்த இறப்பின் சதவிகிதம் குறைவாகவே இருக்கிறது என்றாலும் இந்த இறப்பு கூட தினந்தோறுமான இந்த 30-25 இறப்புகள் கூட தடுப்பூசி போட்டுக் கொள்ளாதவர்கள் மட்டும்தான் என்பது ஒரு வருத்தத்திற்குரிய ஒன்றாக இருக்கிறது. ஒரு தவணை தடுப்பூசி கூட போட்டுக்கொள்ளாதவர்களும் 60 வயதை தாண்டிய இணை நோய் உள்ளவர்களும் தான் இந்த மூன்றாவது அலையில் இறந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே அந்த நிலையையும் தவிர்ப்பதற்கு அனைவரும் தடுப்பூசி போட்டுக்கொள்வது என்பது அவசியமான ஒன்று. எனவே அனைவரும் இது போன்ற வாய்ப்பு வேறு எந்த மாநிலத்திலும் கிடைக்காத ஒன்று. ஒரே நாளில் 50,000 முகாம்கள் தொடர்ந்து 18 வாரங்களாக நடத்தப்பட்டு இருப்பது என்பது தமிழகத்தில் மட்டும்தான். எனவே இந்த சிறப்பான வசதிகளை பயன்படுத்தி இந்த தடுப்பூசியை போட்டுக்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். IIT நிர்வாகத்தை பொறுத்தவரை இங்கே ஒரு 1800க்கும் மேற்பட்ட அந்த 18 வயதை தாண்டிய தகுதி உள்ளவர்களே இருக்கிறார்கள். பேராசிரியர் பெருமக்கள், அலுவலக பணியாளர்கள், அலுவலக ஊழியர்கள், உயர் பணியில் இருக்கிற அலுவலர்கள், உயர் அதிகாரிகள் போன்ற பல தரப்பினரும் இங்கே இருந்து கொண்டிருக்கிறார்கள். இங்கே தடுப்பூசியை பொறுத்தவரை ஒரு முன்மாதிரி பகுதியாக இந்த பகுதி இருந்து கொண்டிருக்கிறது. தடுப்பூசி போடும் பணியில் இப்பொழுதும் கூட பூஸ்டர் தடுப்பூசி, 15 முதல் 18 வயதினருக்கான தடுப்பூசி என்று எல்லா தடுப்பூசிகளும் இங்கே போட்டுக்கொள்வதற்கு ஆர்வமாக வந்திருக்கிறார்கள். அதோடு மட்டுமல்ல, புதிதாக IIT நிர்வாகத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற
பெருமதிப்பிற்குரிய திரு காமக்கோட்டி அவர்கள் தலைமையிலான இந்த நிர்வாகம் ஒரு புதிய வாகனம் ஒன்றை இன்றைக்கு நோய் தொற்றை கண்டறிகிற, நோயின் தன்மையை உணர்கிற, கண்டறிகிற, அதற்கான சிகிச்சை அளிக்கிற பல்வேறு வசதிகளுடன் கூடிய ஒரு 50 லட்சம் ரூபாய் செலவிலான ஒரு வாகனம் ஒன்றையும் இன்றைக்கு தயாரித்து அர்ப்பணித்திருக்கிறார்கள். தடுப்பூசி போடாமலே டூப்ளிகேட்டா சர்டிபிகேட் ரெடி பண்ணி காட்டுறது அதே மாதிரி வேற ஒருத்தவங்க போட்டுக்கிட்ட தடுப்பூசி சர்டிபிகேட்டை தான் வச்சுக்கிட்டு இந்த ரயில் பயணம் மேற்கொள்றதோ தேட்டருக்கு போறதோ அது மாதிரி இருக்காங்க. கிராஸ் செக்கிங் கூட பண்றது கிடையாது. இந்த ஊசி அவங்க தான் போட்டிருக்காங்களா, அவங்களோட நேம் தானே பாக்குறது இல்லை. சர்டிபிகேட் மட்டும் பார்த்துட்டு அவங்களுக்கான பாஸ் அதெல்லாம் வழங்கப்படுது. இதை கண்காணிக்க ஏதாவது நடவடிக்கை எடுக்கப்படுமா? 9 கோடியே 17 லட்சம் பேருக்கு போடப்பட்டிருக்கிறது. அதில் யாராவது ஒருத்தர் 2 பேர் இந்த மாதிரி திருட்டுத்தனம் பண்றதை போய் கண்காணிக்கிறதுங்கிறது கஷ்டமான ஒன்று. ஆனாலும் கண்காணிக்கணும், கஷ்டமான ஒன்று. ஆனாலும் கூட அந்த திருட்டுத்தனம் பண்ணுறவங்களுக்கு சொல்கிறதெல்லாம் உங்களை காப்பாற்றுறதுக்கு தான் தடுப்பூசி போடுறாங்க. ஒரு தடுப்பூசி நீங்கள் போய் மருத்துவமனையில் போனால் 1410 ரூபா. இந்த மக்கள் நல்வாழ்வுத்துறையும் மாநகராட்சி நிர்வாகமும் இந்த மாதிரி ஒரு பந்தல் போட்டு நல்ல வசதி பண்ணி கொடுத்து தடுப்பூசியை பூ போல போட்டு அனுப்புகிறாங்க. இதை போட்டுக்கிறத விட்டுட்டு போட்ட மாதிரி அதுக்கு சர்டிஃபிகேட்டை காட்டணும். அது காட்ட வேணாவே. அந்த செய்தியை பரப்புங்க. கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து 1200 மேல கேஸ் வந்துட்டு இருக்குது. ஏன்னா எப்பவுமே சென்னை சுற்று வட்டாரங்கிறது இப்ப வழக்கமான ஒண்ணுதான். ஆனா திடீர்னு பார்த்து இந்த நிலையை பொறுத்த வரைக்கும் கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து ஒரு 3 நாட்கள் 1200 மேல இல்ல. கன்னியாகுமரி, கோவை, ஈரோடு, திருப்பூர் எல்லா மாவட்டங்கள்லயுமே கொஞ்சம் கூடுதலாக இருக்கிறதுங்கிறது உண்மை. இப்போ சென்னையை பொறுத்த வரைக்கும் 2 நாட்களுக்கு முன்னால் வரை 9000 அளவுக்கு உயர்ந்துச்சு. இப்போ 7000 அளவுக்கு குறைஞ்சிருக்கு. நாங்கள் ஏற்கனவே சொன்னோம், இந்த மாநகர பகுதிகளிலிருந்து இந்த பொங்கல் விழா நேரத்தில் எல்லாமே கிராமங்களை நோக்கி படையெடுத்து இப்போ கிராம பகுதிகளில் கூடி மாநகர பகுதிகளில் குறைஞ்சின்னு வருது. இப்போ டெல்லியிலையும் பார்த்தீங்கன்னா 25-30,000 போனது இப்போ ஒரு 10,000 அளவில் டெல்லியில் குறைஞ்சிருக்கு. இப்போ மும்பையிலேயும் அது மாதிரி மாநகர பகுதிகளில் குறைய தொடங்கியிருக்கு. அதே மாதிரி ரூரலில் கூடின்னு இருக்கு. இப்போ நம்முடைய துறையின் செயலாளர் எல்லா மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கும் கடிதம் எழுதியிருக்கிறாரு. மாண்புமிகு தமிழக முதல்வர் தலைமைச் செயலாளர் மூலமும் எல்லா மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கும் அறிவுறுத்தி கண்காணிக்க சொல்லியிருக்கிறாரு. கண்காணிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. தொடர்ந்து நாங்களும் எல்லா இந்த மக்கள் நல்வாழ்வுத்துறையை சேர்ந்த அலுவலர்களோடும் தொடர்ந்து தொடர்பு கொண்டு இதை எந்த அளவுக்கு கண்காணிக்கணுமோ அந்த அளவுக்கு கண்காணிச்சிருக்கிறோம். அதனால தான் பக்கத்தில் இருக்கிற நம்மை விட மிக சிறிய மாநிலங்கள்லாம் கூட 40-50,000 அளவுக்கு உயர்ந்து கொண்டிருக்கிற நிலையிலும் நம்ம 30,000த்துக்குள்ளவே இருந்துன்னு இருக்கிறோம். தொடர்ச்சியாக எண்ணிக்கை அதிகரிச்சிருக்கிற காரணத்தினால முழு ஊரடங்கு பிறப்பிக்கப்படுமான்னு சமூக வலைதளங்களில் தொடர்ச்சியாக பேசப்பட்டுக்கிட்டே இருக்கு. முழு ஊரடங்குக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா, இல்ல இதே தொடர்ந்து? இல்ல, நீங்க என்ன சொல்றீங்க? வேணாம் இல்ல, வேணாம் விட்டு. இலவசமா சிகிச்சை அப்படின்னு கொண்டு வந்திருக்கீங்க ஆல்ரெடி. ஆனால் அந்த ஒரு சிறு குறிப்பிட்ட ஒரு கொரோனா வேரியன்ட்டுக்கு தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி சில கைட்லைன்ஸ் ஏதாவது கொண்டு இல்ல, அந்த மாதிரி எல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. இப்போ கொரோனா வேரியன்ட் நிறைய இருக்கு. இப்போ ஏற்கனவே ஆல்பா, பீட்டா, கம்மா, கப்பா, டெல்டா பிளஸ் அது மாதிரி நிறைய இருந்தது. இப்போ அதை தேடி கண்டுபிடிச்சா போய் ட்ரீட்மெண்ட் தர முடியும். இந்த கொரோனா பாதிப்பு இன்னைக்கு டாக்டர் டெட்ரோஸ் சொன்ன மாதிரி இந்த தொடர்ச்சியா வந்துன்னா இருக்கும். வைரஸ் பேர் தான் மாறின்னு இருக்கும். அது எந்த பேர்ல வந்தாலும் அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் உறுதி. இல்ல, அவங்க அதுக்காக தான் மற்ற எல்லாருமா பயன்படுறதுக்கு தான் இதை மிக சிறப்பாக வடிவமைத்திருக்கிறார்கள். உள்ள ஒரு பெரிய ஒரு டெக்னிக்கல் டீம் உள்ள உட்காந்து இதை அனலைஸ் பண்றதுக்கு அந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் அதில் இருக்கு. மிக சிறப்பாக வடிவமைத்திருக்கிறார்கள். இன்னும் முழுமை பெறல. முழுமை பெற்றவுடன் அவங்க அதை பத்திரிகையில செய்தி கொடுத்து வெளியில் எங்கெங்க போவோங்கிறத அறிவிப்பாங்க. 18 வயதுக்கு அதாவது சிறார்களுக்கு தடுப்பூசி போடுறது சில முகாம்கள்ல இந்த இடத்துல செலுத்த முடியாது அப்படின்னு சொல்றதா சொல்றாங்க. இல்ல, அது மாதிரி இல்ல. எல்லா இடத்துலயும் இல்ல. இப்போ இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கு. அதை 15 to 18க்குள்ள வந்தாலும் அவங்க அந்த ஏஜ் ப்ரூஃபை பார்த்துட்டு அவங்களுக்கு போடணும்னு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கு. கோவேக்சின் அவங்களுக்கு முதல் தடுப்பூசி. அவங்களுக்கு அது மட்டும்தான், கோவேக்சின் மட்டும்தான். மற்றபடி 18 வயதை தாண்டினவங்களுக்கு ஆப்ஷன் இருக்குது. கோவேக்சின் ஒன்றாலும் போட்டுக்கலாம், கோவிஷீல்டு ஒன்றாலும் போட்டுக்கலாம். பூஸ்டரை பொறுத்த வரைக்கும் SMS போயிருக்கோம். இப்போ இது வரைக்கும் தகுதி படைத்தவர்கள் 5,50,000 பேர். இது நம்ம இது வரைக்கும் போட்டு முடிச்சிருக்கிறதுங்கிறது 1,84,000 பேருக்கு போட்டிருக்கு. மீதி பேர் போடுறதுக்கு அவங்களுக்கு SMS போயிருக்கு. அவங்க SMS காட்டிட்டு போட்டுக்கலாம். எல்லா முகாம்லையும் போட்டுக்கலாம். 50,000 முகாம்னா 50,000 முகாம்லையும் இந்த தகுதி படைத்த அனைவருமே பூஸ்டர் டோஸும் போட்டுக்கலாம், சிறார்களுக்கான தடுப்பூசியும் போட்டுக்கலாம். ஏன்னா 2 தடுப்பூசியுமே எல்லா முகாம்லையும் இருக்கு. கோவேக்சின் இருக்கு, கோவிஷீல்டு இருக்கு. தமிழக சராசரியை காட்டிலும் 60 வயதுக்கு மேற்பட்ட முதியவர்கள் முதல் தவணை தடுப்பூசி செலுத்துவது என்பது குறைவா இருக்குது.
இதை அதிகரிக்க என்ன நடவடிக்கை எடுத்து இல்லை இப்போ அதுதான் லைன் லிஸ்ட் 100% தடுப்பூசின்ற இலக்கை நோக்கி நம்ம பயணிக்கிறோம். இன்னும் அந்த 100% முதல் தவணை தடுப்பூசி இலக்கு வந்து நம்மளால அடைய முடியல. இல்லை ஒன்று என்னன்னா 100%ங்கிறது எந்த நாட்டிலையும் இன்னும் முழுமை பெறலை. வளர்ந்த அமெரிக்கா மாதிரியான நாடுகளில் கூட 89-90% நிற்குது. இங்கிலாந்துலேயே 85-86 நிற்குது. சிங்கப்பூர்லேயும் 89-90 நிற்குது. 90% மேலே இன்னும் எங்கேயும் போல. நம்ம 89 வந்துட்டோம். ஆனாலும் கூட இன்னும் நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு 37% அளவுக்கு 60 வயதை கடந்தவர்களுக்கு தடுப்பூசி செலுத்த வேண்டி இருக்கிறது. அவர்களை லைன் லிஸ்ட் எடுத்து அவங்களை அழைச்சிட்டு வர்ற பணிகளை தான் இப்போது அதிகாரிகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். 2வது தவணை தடுப்பூசியை இன்னும் 1 கோடி பேருக்கு போட வேண்டியது இருக்குது. 1 கோடி ஆயிடுச்சு இன்னைக்கு. போன வாரம் 93 லட்சமாக இருந்து இன்னைக்கு 1 கோடி ஆயிடுச்சு. ஏன்னா டெய்லி வந்து ஒரு தேதி வர வர ஒரு 5 லட்சம் 4 லட்சம் கூடினே வரும். ஏன்னா அவங்களோட இந்த தேதி முடிய அந்த வகையில் 1 கோடி இருக்குது. அதுக்காக தான் இப்போ நம்ம இந்த மாதிரி மெகா முகாம்கள் போட்டு ஒரு 50,000 இடத்துல அவங்க பார்க்குற இடத்துலலாம் தடுப்பூசி முகாம் நடத்துறதுக்கான காரணமே அவங்களுக்கு போட்டுக்கூடாதுங்கிற எண்ணம் இருந்தாலும் இதை பார்த்ததுக்கு அப்புறமாவது வந்து போட்டுக்கணுங்கிற அந்த அக்கறையில். அண்டை மாநிலங்கள்ல பொது இடங்கள்ல தடுப்பூசி கட்டாயமாக்கப்பட்டதுனால பல இடங்கள்ல தடுப்பூசி செலுத்த பொதுமக்கள் முன் வராங்க. இங்கே தொடர்ந்து அந்த தடுப்பூசி செலுத்துவர்களுடைய சதவீதம் வந்து சற்று இந்த 60க்கும் மேற்பட்ட பின்னடைவில் இருக்கக்கூடிய நிலையில அது அதிகரிக்கும் விதமாக எதை நடவடிக்கை இல்லை இப்போ கட்டாயமாக்கக்கூடாதுங்கிறது இப்போது உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்கு இருக்குது. கட்டாயம்ன்ற வார்த்தை இல்லை, போட்டுக்கணுங்கிறது அவசியம். போட்டுக்குன்னா உங்களுடைய உயிர் பாதுகாக்கப்படும் மட்டும் இல்லை, உங்களால் மற்றவர்களுக்கு பரவுவதையும் தடுக்க முடியும். பொது நோக்கம். போட்டுக்குன்னா நீங்கள் பாதுகாக்கப்படுறீங்கிறது ஒவ்வொருத்தருக்குமான சுயநலம். அதே நேரத்தில் போட்டுக்காமல் போகிறதால மற்றவங்களுக்கு பரவ விடுறதுங்கிறது பொதுநலம் சார்ந்த ஒரு விஷயம். அதனால தான் வந்து பொது சுகாதார விதிகளின் அடிப்படையில் பொது இடங்களுக்கு போகிறவங்க போட்டுக்குன்னு போகணுன்ற மாதிரி அறிக்கை விட்டுச்சு. ஆனாலும் கூட கட்டாயம் இல்லைங்கிறது இப்போ உச்சநீதிமன்றத்திலேயே ஒன்றிய அரசு தெரிவித்திருக்கிறது. அது ஒரு கோர்ட்டில் கேஸும் இருக்கிறதால நம்ம அதுக்குள்ளே ரொம்ப டீப்பாக போவோன்னா எல்லாரும் போட்டுக்கிறது நல்லது, உயிரை காப்பாற்றிக்கிறது நல்லது. 12 வயதுக்குட்பட்ட சிறார்கள் பாதிப்பு கொரோனா பாதிப்பு சமீப காலமாக அதிகரிச்சிருக்கு. எவ்வளவு பேர் சிகிச்சையில் இருக்கிறாங்க? அதாவது ஒரு 700-800 பேர் அளவுக்கு இந்த 30,000 பேரில் பாதிப்பு உண்டாத உண்மை. ஆனால் ஒரு 2-3 நாளில் ரெக்கவர் ஆகிறாங்க. யாருக்கும் எந்த விதமான அந்த ஒரு மூச்சு இறைப்போ அந்த சுவாச கோளாறோ அந்த மாதிரிலாம் கூட ஒன்றுமே இல்லை. லைட்டாக தலைவலி, சின்னதாக ஒரு சளி, அந்த மாதிரி தான் எல்லாமே சரியாயிடுறாங்க. ரீஇன்ஃபெக்ஷன் ஒருத்தருக்கு கோவிட் வந்த பிறகு மறுபடியும் தொற்று பரவுது, அதனால அதிகமாக இருக்குன்னு சொல்லி இன்னைக்கு ஆர்டிகல் படிச்சோம். இல்லை, உண்மை என்னென்னா இப்போ ஏற்கனவே 2 தடுப்பூசி போட்டவங்களுக்கும் கூட வந்திருக்கு. இன்னொன்று என்னென்னா 3 தடுப்பூசி போட்டவங்களுக்கும் கூட வருது. வந்தாலும் கூட உயிர் பாதுகாப்பு, இந்த தடுப்பூசி போட்டதால் உயிர் பாதுகாப்பு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேருக்கு இப்போ கொரோனா பாதிப்பு இருக்கோ, இப்போ பாசிட்டிவ் வந்து எவ்வளோ பேர் அந்த சிகிச்சையில் இருக்கிறாங்களோ 1.5 லட்சம் பேருக்கு மேலே இருக்கிறாங்க. 6% பேர் மட்டும்தான் மருத்துவமனைகளில் இருக்கிறது. 94% வீடுகள்லேயே சிகிச்சை பெறாங்க. இந்த பாதுகாப்புங்கிறது தடுப்பூசி போட்டதால் மட்டும்தான். 2வது அலையில் ஒருத்தருக்கு பாசிட்டிவ் வந்தாலும் அவங்க உடனடியாக தேடினது ஆக்சிஜன் பெட்டு, ஐசியூ வார்டு. இப்போ அந்த நிலை இல்லை. வீட்டிலே தனிமைப்படுத்திக்கிறாங்க, மருத்துவர்களோட ஆலோசனை கேட்டுக்கிறாங்க, மருந்து மாத்திரையை சாப்பிட்டு 4-5 நாளில் சரியாயிடுறாங்க. அதுக்கு காரணம் தடுப்பூசி தான். ராணிப்பேட்டை, மயிலாடுதுறை உள்ளிட்ட மாவட்டங்களில் தடுப்பூசி போடும் பணிகள் தொடர்ந்து பின்னடைவாக இருக்குது. இந்த தடுப்பூசி போடும் பணி அதிகரிக்காத மாவட்டங்கள் இல்லை, ஏற்கனவே ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், வேலூர் அங்கே வந்து ஒரு 2000க்கும் மேற்பட்ட சமூக ஆர்வலர்கள், தன்னார்வலர்கள், தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள், சமுதாய தலைவர்கள், இப்போ இளைஞர்கள், மகளிர் சுய உதவி குழுவினர் இவங்களெல்லாம் கூப்பிட்டு வச்சு பேசி இப்போ அங்கே வந்து கொஞ்சம் ஸ்பீடாக இருக்குது. ராணிப்பேட்டையிலையும் திருப்பத்தூர்லேயும் வேலூர்லேயும் கடந்த 2 வாரங்களுக்கு முன்னால் இருந்த நிலையை வரை இப்போது கொஞ்சம் நல்லாவே போயின்னு இருக்கு. நிறைய பேர் அதில் ஆர்வம் காட்டினுருக்காங்க. மயிலாடுதுறை கொஞ்சம் குறைவாக இருக்குது. தென்காசிலையும் திருநெல்வேலிலையும் கொஞ்சம் குறைவாக இருக்குது புவர் பெர்ஃபார்மன்ஸு. இன்றைக்கி திருநெல்வேலிக்கும் தூத்துக்குடிக்கும் நாங்கள் போகிற மாதிரி இருந்தோம். திருநெல்வேலிக்கும் தென்காசிக்கும் தூத்துக்குடி நல்லாவே போயின்னு இருக்குது. இருந்தாலும் கூட இன்றைக்கி இன்னும் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் கலந்து கொள்கிற இன்னொரு நிகழ்ச்சியும் இருக்கிறதால இன்றைக்கி சென்னையில் இருக்க வேண்டியதாக இருக்குது. இப்போ அதை நீங்கள் சொல்கிற மாதிரி அங்கே இருக்கிற மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கு நம்முடைய சுகாதாரத்துறை செயலாளர் இன்றைக்கி கொஞ்சம் கூடுதலாகவே போட்டாகணும் அப்படிங்கிற அந்த ஒரு இது பண்ணியிருக்காங்க. நிறைய அதுக்காக உழைச்சுட்டு இருக்காங்க, திட்டமிட்டு நடைபெற்று கொண்டிருக்கிறது. என்னம்மா ஒருத்தரும் இல்லைங்க, அது மாதிரி ஒன்றும் இல்லை. பின்விளைவுகள் ஒன்றுமே இல்லை, அந்த மாதிரி ஒரு பயம் இல்லை. நீங்கள் யாராவது இருந்தால் அது வந்து தடுப்பூசி போட்டுக்க சொல்லுங்கள். கோவின் செயலியில தவறான பதிவேற்றம் காரணமாக ஒரு குறிப்பிட்ட சிலர் வந்து தடுப்பூசி செலுத்த முடியாத சூழல் நிலவுகிறது.
இல்லை, அந்த மாதிரி ஏற்கனவே ஒரு 4-5 புகார்கள் வந்தது. இப்போ அது சரி பண்ணியாச்சு. அது மாதிரி ஏதாவது புகார் இருந்தால் வந்து சரி பண்ணிக்கலாம். அது ஒன்றும் போடவே சரி பண்ணவே முடியாத குற்றம்னு சொல்ல முடியாது. யாருக்காவது போட்ட மாதிரி சர்டிஃபிகேட் வந்திருந்தால் வந்து நீங்கள் அதை மாற்றி போட்டுன்னு போகலாம். அங்கே லோக்கலில் இப்போ இந்த கேம்புக்கு வந்தாவே போதும். கேம்பில் வந்து எல்லா அதிகாரிகளும் இருக்கிறாங்க, மருத்துவர்கள் இருக்காங்க, சுகாதார பணியாளர்கள் இருக்கிறாங்க. இன்னொன்று அப்போ நிறைய இருக்குது. இப்போ நம்ம சமூக வலைதளங்களோட முகவரி ஏற்கனவே தெரியும். அப்புறம் வார் ரூம் நம்பர் 104 இதெல்லாம் நம்ம ஏற்கனவே பிரபலமாக இருக்கு. ஈஸியாக வந்து இருக்காங்க. இல்லை, உடனே அங்கே லோக்கல்லே பண்ணி கொடுத்துருவாங்க. அது ஒன்றும் இல்லை. 1.5 கிலோமீட்டர் நடந்து போனது பெரிய விஷயமும் இல்லை. நல்லது, உடம்புக்கு நிறைய நடக்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் உங்கள் நியூஸ் 11 தமிழுடன். நன்றி.